வெல்கம் டு ஆதிஸ் கிச்சன். டுடே வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான டேஸ்டான கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி அதே மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன், சின்ன பூண்டாக பேஸ்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளித்துண்டு எடுத்துருக்கேன், கரைச்சி எடுத்துக்கலாம். புளித்தண்ணி இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. இதில் ஒரு 2 தக்காளி சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரசம் தாளிச்சிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 3 ஸ்பூன். கடுகு ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மூணு வரமிளகாய், பூண்டு, மிளகு, ஜீரகம் அரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரசப்பொடி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்குது, கமகமான இருக்குது. எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ரசம் நல்லா கொதியக்கூடாது, ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி வரணும். அதுதான் இதுக்குள்ளே பாதம். இப்போ பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் ரசம், கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி. ரசம் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கல்யாண வீட்டில எல்லாம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்ப்பாங்க. அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே இந்த முறையை ஃபாலோ பண்ணி தான் ரசம் வைப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். மிதமான தீயில் வச்சு தான் நீங்கள் ரசம் செய்யணும், இல்லைன்னா ரொம்ப கொதிச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நீங்கள் கொத்தமல்லி இலை தூவி ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப வாசனையாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே தினமும் இப்படி தான் வைப்பேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.